வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் ஒரு காதல் கவிதை. வாருங்கள் கவிதைக்குள் செல்வோம். காதல் சபையில் நீயும் நானும் எதிர் பக்கமாக இருந்தாலும் உன் பார்வை மட்டும் எப்போதும் என் பக்கம்தான். காதல் சபையில் நீயும் நானும் எதிர் பக்கமாக இருந்தாலும் உன் பார்வை மட்டும் எப்போதும் என் பக்கம்தான். உன் பக்கம் வந்து பேசினாலும் எதிர்ப்பக்கம் என்பதால் எதுவும் பேச மாட்டாய். தீர்மான கூட்டத்தில் கூட உன் மனத்தொகுதியில் நின்று வெல்ல வேண்டும் என்று கோரிக்கை வைத்தேன். தீர்மான கூட்டத்தில் கூட உன் மனத்தொகுதியில் நின்று வெல்ல வேண்டும் என்று கோரிக்கை வைத்தேன். நீயோ நடுவரிடம் அவையை ஒத்தி வைக்க சொல்லி கோரிக்கை வைத்தாய். விவாத நிகழ்வில் கூட அன்பை பற்றி நான் எழுதிய கவிதையை விரிவாக பேசிக் கொண்டிருந்தாய். சுட்டிக்காட்ட கூட நீயும் நானும் என்னும் என் கவிதையில் இருந்துதான் எடுத்துக்காட்டி என்னையே பார்த்து கொண்டு பேசிக்கொண்டிருந்தாய். அன்று சபையே என்னையே உற்று நோக்கி கொண்டிருந்தது. பலமுறை நான் கோரிக்கை வைத்து விட்டேன். நீயும் நானும் சேர்ந்து நல்லாட்சி அமைக்கலாம் என்று பலமுறை நான் கோரிக்கை வைத்து விட்டேன். நீயும் நானும் சேர்ந்து நல்லாட்சி அமைக்கலாம் என்று ஒரு முறை கூட நீ பதில் சொல்லவில்லை. கூட்டாட்சிதான் என் கொள்கை, அனைவர் சாட்சியாகவும் சொல்லிவிட்டேன். அப்போதும் நீ எதுவும் சொல்லவில்லை. கூட்டாட்சிதான் என் கொள்கை, அனைவர் சாட்சியாகவும் சொல்லிவிட்டேன். அப்போதும் நீ எதுவும் சொல்லவில்லை. அவை குறிப்பிலிருந்து என் கோரிக்கையை நீக்க சொல்லவும் இல்லை, வெளிநடப்பும் செய்யவில்லை. எத்தனை கூட்டத்தொடர்கள் அத்தனையிலும் நீ மௌனமாகவே இருப்பாய். எத்தனை கூட்டத்தொடர்கள் அத்தனையிலும் நீ மௌனமாகவே இருப்பாய். புன்னகையை மட்டும் உதிர்த்து புது நம்பிக்கை எனக்கு தருவாய். நம்பிக்கை வாக்கெடுப்பின் போது கூட எனக்கு ஆதரவாக வாக்களிக்கவில்லை. எதிரணியில் இருந்தாலும் எனக்கு எதிராகவும் வாக்களிக்கவில்லை. எனக்கு ஆதரவாக வாக்களிக்கவும் இல்லை. எதிரணியில் இருந்து எனக்கு எதிராகவும் வாக்களிக்கவில்லை. வெளிநடப்பு செய்தாய். கவனமாக தான் இருக்கிறாய். கூட்டாட்சிக்கு மட்டும் சம்மதம் சொல்லாமல் இருக்கிறாய். கவனமாக தான் இருக்கிறாய். கூட்டாட்சிக்கு மட்டும் சம்மதம் சொல்லாமல் இருக்கிறாய். ஆட்சியில் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு என்று சொல்லி கூட்டாட்சிக்கு உன்னை அழைக்கவில்லை. ஆட்சி அதிகாரம் எல்லாம் உனக்கு தான். நீதான் முதல்வர், நான் துணை முதல்வர். வாக்குறுதியும் கொடுத்து விட்டேன். ஆட்சி அதிகாரம் எல்லாம் உனக்கு தான். நீதான் முதல்வர், நான் துணை முதல்வர். வாக்குறுதியும் கொடுத்து விட்டேன். சாட்சியாக சபைக்கு இந்த கடிதத்தை என் உதிரத்தில் கையொப்பமிட்டு அனுப்புகிறேன். சாட்சியாக சபைக்கு இந்த கடிதத்தை என் உதிரத்தில் கையொப்பம் இட்டு அனுப்புகிறேன். உறுதியாகவும் எனக்கு ஆதரவாகவும் முடிவெடுப்பாய் என்று நம்பிக்கையோடு காத்திருக்கிறேன். உறுதியாகவும் எனக்கு ஆதரவாகவும் முடிவெடுப்பாய் என்று நம்பிக்கையோடு காத்திருக்கிறேன். உனக்கு ஒன்றை மட்டும் ஞாபகப்படுத்துகிறேன். உனக்கு ஒன்றை மட்டும் ஞாபகப்படுத்துகிறேன். காதல் சபையில் உறுப்பினராக பதவியேற்கும் போது உன் சாட்சியாக தான் பதவியேற்றுக் கொண்டேன். காதல் சபையில் உறுப்பினராக பதவியேற்கும் போது உன் சாட்சியாக தான் பதவியேற்றுக் கொண்டேன். அந்த காட்சியை மறந்து விடாதே. அந்த காட்சியை மறந்து விடாதே. நல்லாட்சி அமைக்க நம்பிக்கையோடு காத்திருக்கிறேன். நல்லாட்சி அமைக்க நம்பிக்கையோடு காத்திருக்கிறேன். நன்றி. இந்த கவிதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.